நம்ம சவிக்கு கசாயம் சேர்ப்போம். அதுக்கு என்ன தேவைன்னு பார்ப்போம். 2 பூண்டு, மிளகு கொட்டணும், தோசை கொண்டோம், கொஞ்சம் நசுக்கி போகணும். கருப்பு வகை வெட்டவை, ஜீரகம், மஞ்சத்தூள், ஒரு டம்ளர் தண்ணி, ஒரு டம்ளர் தண்ணி பாவியாவைக்கு கொதிக்க வைக்கணும். கொதிக்க கசாயம் வடிகட்டி ரெடியாகிட்டு. வாங்க கசாயம் கொடுக்க லைட்டாக சூடாக குடிக்கலாம். சூப்பராக இருக்கு. இந்த கசாயம் எவ்வளவுக்கு சவி போக்கும். வாங்க குடிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.